பாருங்கள் மீன் மாட்டிச்சு. மண்டியில் மாட்டை தூக்கி கொடுங்க. இந்த ஏரியில் தான் இப்போ மீன் பிடிக்க போகிறோம். கட்லா மீன். ஃபஸ்ட்டு போட்டு கோய் தேவணுமா? அதே தான். இது வந்து கோய் தேவணும். இந்த மாவு நம்ம என்னன்னு சொல்கிறது, வந்து ஏகப்பட்டது போட்டு வச்சுருக்கணும். போடு. ரொம்ப போடணும். இன்னும் போடு. ஒரு செட்டுக்கு வரணும்ல. நூட போடுற போதும். பசித்து இடம் தூங்கி மாற்றிக்கலாம். முதல்ல கோய் தேவணும். அது ஊற வைக்கிறதுக்கு தண்ணி தேவையான அளவு. நம்ம எந்த ஏரியில் மீன் பிடிக்க போகிறோமோ அந்த ஏரியோட தண்ணியை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஏரியில் தண்ணி ஏற்றி யூஸ் பண்ணாது அந்த மீன் மீய மாட்டோம். கொஞ்சம் நேரம் அப்படியே இப்படி பசங்கன்னா கொஞ்சம் நைஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் நமக்கு தேவையான மாவு போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு என்ன மாவு போட போகிறோம்? கோதுமை, சத்து மாவு, மைதா இதெல்லாம் மிக்ஸ் பண்ண மாவு இது. அப்போ தான் அந்த மீனுக்கு அந்த ஸ்மெல்லு கிடைக்கும். சத்து மாவுலாம் போட்டால் தான். இதுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் கலந்தால் போதும். அதிகமாக கலக்க தேவையில்ல. இது கலந்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி தொளித்து நல்லா கொஞ்சம் திக்னஸ் ஆனால் போதும். ரொம்ப கெட்டியாக மைதா சப்பாத்தி மாவு மாதிரிலாம் பசை தேவையில்ல. ஓரளவுக்கு அப்படியே உதிரி உதிரியாக இருக்கும்போது நல்லா பால் செட்டில் பிடிச்சா கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி. இதுதான் சரியான பதம். இப்படி இருந்துச்சுன்னா இப்படி புட்டு பார்த்தீங்கன்னா இப்படி புட்டுன்னு போகணும். சரி சரி கரெக்டாகிடுச்சு. இப்போது இதோட அது பால் செட்டில் ஃபிட் பண்ண வேண்டியதாங்க மாவை. நாங்களே செஞ்ச இப்போ சொல்லு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நாங்களே செஞ்ச பால் செட்டு. இதில் தான் இப்போது கோத்து போட போகிறோம். இந்த மாதிரி நல்லா போதுமான அளவுக்கு வச்சு நல்லா அழுத்தி வச்சுக்கணும். அப்போ கொஞ்சம் சீக்கிரம் கரையாமல் இருக்கும். நெக்ஸ்ட் அந்த முள். இப்போ இந்த முள்ளை வந்து இந்த மாவுலேயே வந்து மேல் பக்கமாக இப்படி கோத்து விட்டுக்கணும். சரிதா? ஓகே, நல்லது. இன்னொரு முள்ளை வந்து அதுக்கு ஆப்போசிட் சைடில் இப்படி கோத்து விட்டுக்கணும். இப்போ தூக்கி போட்டுற வேண்டியதான். போடுங்க. போடு. கொஞ்சம் லாங்கில் போடு. கொஞ்சம் பால் செட்டு போட்டாச்சு. வெயிட் பண்ணுவோம். மீன் மாட்டும் போது வாட்டர் கேனில் ஒரு மாதிரி சவுண்டு வரும். இது ரொம்ப தூரம் போகாது. ஒன்று போட்டாச்சு, ஃபஸ்ட்டு பால் செட்டு. இப்போ ரெண்டாவது பால் செட்டு போட போகிறோம். பால் செட்டு ஃபஸ்ட்டு எப்படி இந்த மாவு வச்சு நல்லா அழுத்தமாக மாவு பிசைஞ்சு அதில் பிடிக்கிற மாதிரி வச்சுக்கணும்.
ஏன்னா ஏரியில் மீன் பிடிக்கும் போது ஒரு 2-3 பால் செட்டு போட்டால் தான் மீன் மாட்டும். ஃபஸ்ட்டு எப்படி போட்டோமோ அதே மாதிரி தான் இப்போது அதில் பால் செட்டில் இருக்கிற மீன் முள் வந்து தூண்டி முள் அதே மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். போட என் ஃப்ரெண்டு இறங்கியாச்சு. லெஃப்ட் சைடில் போடு. ரெண்டாவது பால் செட்டு போட்டாச்சு. வெயிட் பண்ணுவோம். மீன் ஆப்பிட்டுக்குச்சு. ஏதோ இழுத்துன்னு இருக்குது. மீனுன்னு தான் நினைக்கிறோம். பார்ப்போம். மீன் மாட்டிக்கிச்சு. ஒரு ரோகு மீன் பிடிச்சிட்டோன்னு நினைக்கிறேன். இதுக்கு அரைமாலை போட போகிறார் ஃப்ரெண்டு. பாருங்கள், மீன் மாட்டிக்கிச்சு. மண்டியில் மாட்டாத்தி கொடுங்க. டேய் ஒட்டகுது பாருங்கள். இது எந்த பொசிஷனில் மாட்டியிருக்குன்னு பாருங்கள். எடுத்துக்காமி, கையில் வச்சுக்காமி. அதான் வந்தோம். 5 பால் செட்டு போட்டதில் ஃபஸ்ட்டு ஒரு பால் செட்டில் ட்ரிபிளுக்கு போட்டு வச்சுருந்தோம். திருப்பி காமி. அந்த சைடா பாருங்கள், ஒரு கிலோவுக்கு மேலே இருக்கும். 3 முள் மாட்டினுக்குறா. 3 முள் மாட்டினுக்குது. உடம்புலேயே 2-3 முள் மாட்டிகிட்ருக்கு. ஒன்று வாய்க்கு போயிட்டுருக்கு. மீன் வேட்டை சேனலை வந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எதனா இதில் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மாட்டியிருக்குன்னு சொல்லிட்டு 3 முள் மாட்டிருக்கு. இது நேச்சுரலாக இப்போ வந்து ஒரு மணி நேரத்துக்குள்ளே மாட்டிக்கிச்சு. நாங்கள் வந்த இடம் இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபஸ்ட்டு மீன். கைட்டு மீன் கைட்டு உயிரோட பக்கெட்டில் போடு. வாயில் ஒரு முள் மாட்டினுக்குது. ஒரு நிமிஷம் கையில் எடுத்து காட்டுமா? எடுத்துக்காமி. பாருங்கள், 1 கிலோவுக்கு மேலே இருக்கும். அவ்வளோதான், போட மூடு. இருக்க பாரு. போயிச்சா? தெரியல. மாடிச்சுன்னா நான் மண்டிக்கு சும்மா வந்து கரெக்டாக தெரியாது. ஒரு மீன் மாட்டினது இறங்கி போய்க்கிறாரு. கட்லா மீன் இருக்கானான்னு தெரியல. மண்டையில் கிளியரே மண்டியில் உண்மை மாட்டினுக்குது. இது எத்தின்னு வட்டமாக அவுத்து விட்டுருவா. பாருங்க, ஓட்ட பால் செட்டில் ஒரு மீன் மாட்டினுக்குது. அது 1 கிலோ சைஸில் இருக்கும். ஓகே, அப்படி போ. தள்ளுகள் இருந்து தோம் போட போகுது. போயிச்சா? இல்லை போச்சுன்னா ஒன்றும் வீணா போச்சுன்னா. இங்கே பாருங்கள், பால் செட்டில் 2 மீன் மாட்டிருக்கு. 1 கிலோவுக்கு மேலே இருக்குது ஒரு மீனும். 2 மீன் மாட்டிருக்கு. டைம் ஆகிடுச்சு, அதெல்லாம் வீட்டுக்கு கிளம்புறோம்.
மொத்தம் பேக் பண்ணுறேன்.